ஒரு பொண்ணு ஒரு பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு ஏழை அப்படிங்கிறதுக்காக அந்த மாமியார் அவளை வெறுக்கிறாங்க. வெறுத்தனால அவளை வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே கொடுமைப்படுத்திட்டே இருக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு அவங்க மேலே அன்பாகவே இருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணாலுமே வந்து அதை வந்து இவளே வந்து தாங்கிக்கிறா. அந்த மாதிரி இருக்கா. அப்போ வந்து இந்த மாமியார் வந்து எப்படியாவது இவளை வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியுமே நல்லா கொடுமைப்படுத்திட்டே இருப்பாங்க. ஆனாலும் இந்த பொண்ணு வந்து அவங்க கிட்ட அன்பாக இருப்பா. எல்லாத்தையுமே தனக்குள்ள சகிச்சுக்கிட்டே இருப்பா. இது இப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்போ இந்த மாமியார் வந்து என்னடா இது நம்ம என்ன பண்ணாலும் இந்த பொண்ணு வீட்டை விட்டு போக மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து பாலில் விஷயத்தை கலந்து கொடுத்துருவாங்க. அந்த பொண்ணு பாசமாக தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு குடித்துருவா. அப்போ வந்து தூரத்துலேருந்து அவளோட ஹஸ்பண்ட் வரும்போது அதை வந்து அவள் வாங்கி விடுறதை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு சேர்ப்பாங்க. எல்லாமே ஹாஸ்பிட்டல்லேருந்து கேட்பாங்க, யாருமே உனக்கு பால் தந்தா, யார் உனக்கு வந்து விஷத்தை கலந்து தந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த பொண்ணு சொன்னா, இல்லை கிச்சனில் இருந்துச்சு, நான் தான் எடுத்து குடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாமியார் வந்து என்ன எனக்கு இப்படி ஒரு மருமகளா, நான் இவ்வளோ கொடுமைப்படுத்தியுமே என்ன வந்து அவள் காட்டி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மனசு மாறிடுவாங்க. இதே தான் நீதிமொழிகள் 10:12 இருக்குது. பகை விரோதங்களை எழுப்பும், அன்பு சகல பாவங்களையும் மூடும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட காமிச்ச அந்த அன்பு மற்றவங்கள்ட்ட காமிச்சு நம்ம வந்து வாழ்வோம். என்ன விதமான கசப்புகள் நம்ம வாழ்க்கையில் இருந்தாலுமே நம்ம அன்பா இருக்கும்போது எல்லா விதமான காரியங்களையும் ஆண்டவர் நம்ம முடிவு பண்ணுவார். விசுவாசிப்போம், ஜெயம் பெறுவோம். ஆமென்.